ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஃபுட்டீஸ் சேனல். இன்றைக்கி நம்ம சேனல் ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். குலாப் ஜாமுன். இன்றைக்கி என் பையனோட பிறந்த நாள்னால நான் குலாப் ஜாமுனும் சிக்கன் பிரியாணியும் பண்ணேன். சிக்கன் பிரியாணி இன்னொரு வீடியோவில் நான் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ குலாப் ஜாமுன் எப்படி பண்ணலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. நான் எம்டிஆர் குலாப் ஜாமுன் பேக்கெட்டு 125 கிராம் தான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். இதை நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இதில் சின்ன சின்ன கெட்டியெல்லாம் இருக்குது, அதை நம்ம கையை விட்டு லைட்டாக எடுத்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிணைஞ்சிக்கலாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிணைஞ்சிக்கோங்க. சப்பாத்தி மாவெல்லாம் பிணைவே ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிணைய வேணாம், மெதுவாக பிணைஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப அழுத்தி பிணைஞ்சுன்னா உருண்டை பிடிச்சிக்கும் போது நம்மளுக்கு விரிசல் விழுந்துடும். விரிசல் விழுந்தோன்னா நம்மளுக்கு குலாப் ஜாமுன் நல்லா வராது. மெதுவாக நம்ம மாவை பிணைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கேன். கொஞ்சோண்டு நெய்யை கையில் விட்டு அதை நல்லா உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், நல்லா மெதுவாக இருக்குது மாவு. இப்போ இந்த பதத்தில் தான் இருக்கணும். இப்போ ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். 5 நிமிஷம் கழித்து நம்ம கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவி நம்ம இதை சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். உருண்டை பிடிக்கும் போது விரிசல் விழுகாமல் உருண்டை பிடிச்சிக்கோங்க. இல்லாட்டி நம்ம எண்ணெயில் போடும்போது வெடிச்சிற மாதிரி ஆயிரும். திரும்ப ஜீரக தண்ணியில் போடும்போது அது ரொம்ப வெடிச்சு ஒரு மாதிரி ஆகி போயிடும். அதனால் சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்துக்கலாம். நம்ம இந்த சைஸுக்கு போதும். அதை எண்ணெயில் போடும்போது புஷ்ஷுன்னு வந்துடும். இதே மாதிரி நம்ம எல்லா உருண்டைகளும் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம பூரா உருண்டை பிடிச்சாச்சு. இதை நம்ம ஒரு சட்டியில் எண்ணெய் ஊற்றி வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். எண்ணெய் காய்ஞ்சு நம்ம ஒன்று ரெண்டாக போட்டுக்கலாம். அடுப்பு எப்போ சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லாட்டி தீஞ்சு போயிடும். லைட்டாக ஒரு கரண்டியை விட்டு தள்ளி விட்டுக்கோங்க. இப்போ இந்த எண்ணெயிலே நல்லா பெருசாக வந்துடும். அப்புறம் ஜீரக தண்ணியில் போடும்போது இன்னும் கொஞ்சம் பெருசாக வந்துடும். அதனால தான் சின்ன சின்ன உருண்டைலாம் பிடிக்க சொன்னது. இப்போ ஒரு பேட்ச் எடுத்துகிட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு நம்ம ஜீரக தண்ணி ரெடி பண்ணிக்கலாம். நான் இதுக்கு 800 கிராம் ஜீனி எடுத்திருக்கேன். 800 கிராம் அளவுக்கு தண்ணியும் ஊற்றுறோம். நல்லா கொதி வரட்டும். நல்லா கொதிச்ச உடனே நம்ம இதில் ஏலக்காய் போட்டுக்கலாம். ஒரு 5-6 ஏலக்காவை தட்டி போட்டுக்கலாம். ரொம்ப கம்பி பதமெல்லாம் வர வேணாம். கொதிச்சு ஒரு 10 நிமிஷம் கொதிச்சாலும் நம்ம எடுத்துக்கலாம். கம்பி பதமெல்லாம் ரொம்ப முருகி போயிடுச்சுன்னா ஜீரா தண்ணி நல்லா குலாப் ஜாமுனுக்குள்ளே எல்லாம் போகாது. கொஞ்சம் கொதிச்சோடனே நம்ம எடுத்து வச்சுட்டு நம்ம போட்டு வச்சுருக்க உருண்டை சூடோடே அதில் போட்டுக்கலாம். போட்டு ஒரு எப்படினாலும் ஒரு 1 ஹவர் ஆகணும். 1 ஹவர் ஆகினாதே பூரா ஜீரா தண்ணியில் உள்ளே போய் ஊறி நல்லா வரும். இப்போது நம்மளுக்கு எல்லாமே நல்லா ஜீரா தண்ணியில் ஊறி நல்லா குலாப் ஜாமுன் பெருசாக வந்துருச்சு. நல்லா சாஃப்டாக ஸ்வீட்டாக சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். இதை நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள்.